அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு குமார் நேச்சர் கியூர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். BNYS கோர்ஸ்க்கான அட்மிஷனுக்கான கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம டிஎன் ஹெல்த் வெப்சைட்டில் 10ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி டோட்டலாக 3 நாள் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. இந்த அட்மிஷன் வந்து 2022-23க்கான அட்மிஷன். இது ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்கள் ரேங்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கடுத்து நம்ம கவுன்சிலிங்காக ரெடி ஆகிட்டோம். அதில் பார்த்திங்கன்னா 10/1/2023 செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மார்னிங் வந்து 7 o'clock வந்து ஃபஸ்ட் ஸ்லாட்டு. அதில் ஸ்பெஷல் கேட்டகரியும் ஜென்ரல் ரேங்க் வந்து ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து 106 ரேங்க் வரைக்கும். கட் ஆஃப் பார்த்தா 198 to 188. இப்போ 7 மணி அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஏர்லியராக நீங்கள் போயிடணும். நம்ம கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour ஒரு 2 hours முன்னாடியே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுமாதிரி உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே கேரி பண்ணிக்கோங்க. இதுக்கான ஃபீஸ் வந்து கவுன்சிலிங் ஃபீஸ் வந்து 500 போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரி அதே தான், கவர்மெண்ட் காலேஜ் செலக்ட் பண்ணதே தான், அல்லது ப்ரைவேட் எடுத்தாலும் சரி, 3க்குமே வந்து 500ங்கிறது கவுன்சிலிங் ஃபீஸ். ஒருவேளை உங்களுக்கு சீட் வந்து அலாட் ஆகிருக்கு அப்படின்னா அங்கே வந்து கேஷாக வந்து ஒரு 5000 பே பண்ணணும். அது எதுக்காக அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரியும் அதே தான், அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் சீட் எடுத்தாலும் 5000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ப்ரைவேட் காலேஜில் உங்களுக்கு சீட் அலாட் ஆகிருக்குன்னா 10,000 பே பண்ணுற மாதிரி. இது எல்லாமே வந்து டிடி கிடையாது, நீங்கள் கேஷாக கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து கவுன்சிலிங் ஃபீஸ் 500, இன்னொன்று வந்து காலேஜ் ஃபீஸ்க்காக 5000 அல்லது 10,000. இது நீங்கள் எதாவது ரெடியாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேறு காலேஜில் வேறு கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காலேஜிலேருந்து கவுன்சிலிங் போகிறதுக்காக உங்களுடைய பானிஃபைட் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால் போதும். இது இல்லாமல் ஸ்பெஷல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லை ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்ன கோட்டா இருக்கோ அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னாவே போதும். அதே மாதிரி கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரேங்க் மார்க் உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் நமக்கு என்ன மாதிரியான காலேஜஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா இல்லை ப்ரைவேட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஒருவேளை ப்ரைவேட் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க, இந்த காலேஜ் நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு இந்த காலேஜ் நம்ம டிசைட் பண்ணுவோம். சப்போஸ் அது கிடைக்கலன்னா செகண்ட் என்ன, தேர்ட் என்ன, 4th, 5th ஒரு 5 காலேஜ் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு கவுன்சிலிங் உள்ளே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த 5ல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணி இதுக்கு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, 4th, 5th சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணிட்டு போயிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்முடைய யூடியூப்பில் வந்து டோட்டலாக 17 ப்ரைவேட் காலேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த காலேஜ் எப்போ ஆரம்பித்தாங்க, அந்த காலேஜ் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம லிஸ்ட் ஆஃப் காலேஜஸில் வந்து போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்கும், நம்மளுடைய நேட்டிவ் பக்கத்தில் என்ன காலேஜஸ் இருக்குது, எந்த காலேஜ் பழைய காலேஜ் எல்லாமே நீங்கள் அதை பார்த்துட்டு அந்த லிஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு கவுன்சிலிங் போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். கவர்மெண்ட்டை பொறுத்தவரை 2 காலேஜ் இருக்குது, செங்கல்பட்டு இருக்குது, அரும்பாக்கம் வந்து பழைய காலேஜ், செங்கல்பட்டு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் ஆரம்பித்தது. 2லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பாக்கத்தில் ஒரு 60 சீட்டும் செங்கல்பட்டில் 100 சீட் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கலன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் எங்கே போய் ஜாயின் பண்ணலாங்கிறது நீங்கள் ஏற்கனவே பிளான்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கடைசி நேரத்தில் கன்ஃபியூஷன் எதுவுமே இருக்காது. இப்போ டே 1ல் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு என்ன கேட்டகரின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு அடுத்த ஸ்லாட் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜென்ரல் ரேங்க் வந்து 107லேருந்து 302 வரைக்கும். கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 187.76லேருந்து 180.11. இது மார்னிங் செஷன் 2 செஷன் முடிஞ்சிடும். திருப்பி மத்தியானம் ஒரு 1:30க்கு அடுத்த கவுன்சிலிங் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ரேங்க் பார்த்தா 303லேருந்து 454 வரைக்கும். மார்க் வந்து 180லேருந்து 175.15. ஈவினிங் ஸ்லாட் வந்து 3:30க்கு இருக்குது. ரேங்க் வந்து 455லேருந்து 600 வரைக்கும். கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 175லேருந்து 170.58. ஃபஸ்ட் டேயில் ஒரு 600 பேர் கூப்பிட்றாங்க. இது 10th January. செகண்ட் டே பார்த்தா 11ஆம் தேதி 11/1/2023 மார்னிங் 7 மணிக்கு 601லேருந்து 751 ரேங்க் வரைக்கும். கட் ஆஃப் வந்து 170லேருந்து 165.5. அதுக்கப்புறம் 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா 752 ரேங்க்லேருந்து 900 வரைக்கும் கூப்பிட்றாங்க. கட் ஆஃப் வந்து 165லேருந்து 160 வரைக்கும். ஆஃப்டர்நூன் பார்த்தா 1:30க்கு 901 ரேங்க்லேருந்து 1055. கட் ஆஃப் வந்து 159.97லேருந்து 153.5. அதுக்கப்புறம் 3:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரேங்க் 1056லேருந்து 1206 வரைக்கும். அதில் கட் ஆஃப் வந்து 153.48லேருந்து 147. செகண்ட் டே வந்து ரேங்க் 1206 வரை கூப்பிட்றாங்க.
ஃபஸ்ட் டேயில் ஒரு 600 பேர் மாதிரி செகண்ட் டேலேயே ஒரு 606 பேர் கூப்பிட்றாங்க. அதுக்கடுத்து தேர்ட் டே 12/1/2023 ஜென்ரல் ரேங்க் 1207 1353 வரைக்கும். கட் ஆஃப் வந்து 146 139 வரைக்கும் இருக்குது. 10 மணிக்கு 1354 1501 ரேங்க் வரைக்கும். கட் ஆஃப் வந்து 138 127. மதியானம் வந்து 1502 ரேங்க்லேருந்து 1766. கட் ஆஃப் வந்து 127 84 வரைக்கும். அப்ளை பண்ண எல்லாத்தையும் கூப்பிட்ருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் கவுண்டிங்கில் டோட்டலாக 1766 பேர் கூப்பிட்ருக்காங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே அந்த வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கவுன்சிலிங் ஃபீஸுங்கிறது 500 தான். நீங்கள் சீட்டை கிடச்சி அலாட் ஆச்சு அப்படின்னா ஸ்பெஷல் கேட்டகரி 5000, கவர்மெண்ட் காலேஜாக இருந்தால் 5000, கவர்மெண்ட் காலேஜ் இது சீட் இல்லாமல் ப்ரைவேட் காலேஜ் செலக்ட் ஆச்சு அப்படின்னா 10,000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் என்னென்ன ஒவ்வொன்றா பார்த்துட்டு தேவையான எடுத்துகிட்டு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கள். 10, 11, 12 3 நாள் நடக்குது. கவுன்சிலிங் அட்டன் பண்ணிவிட்டு எந்த காலேஜ் ஜாயின் பண்ணிங்க அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.